ஸோ பேசிக்கலி வயநாடு ட்ரிப் போடுறவங்க டே பிஃபோர் ஆர் டே ஆஃப்டர் வீக்கெண்ட் பிளான் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள் குட்டி ஒரு எலஃபண்ட் குட்டியோட வருது. ஓகே கிளம்பியாச்சு. End of Wayanad. Hello world, welcome back to f5toride. This is Rajesh here. Day 5 of Wayanad is over. கிளம்பியாச்சு towards Mysore. 2:30 Monday afternoon. சாம மழை. 2 o'clock பிளான் பண்ணியிருந்தோம், half an hour டிலே ஆகிடுச்சு. ரெயின் பேண்ட் மட்டும் போட்டுக்கிட்டோம். இன்னும் 87 கிலோமீட்டர்ஸ் சம்திங் இருக்குது கேரளா பார்டர் தாண்டறதுக்கு. ஆனால் இங்கே மட்டும்தான் மழை. ஒரு பெரிய மழை அடித்து முடிஞ்சுது, டக்குன்னு கிளம்பிட்டோம். இந்த ரைடு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருந்தது. அன்பிளான்ட் திங்ஸ் ஹேப்பன்ட். ஹோப் யூ வாட்ச் ஆல் மை ப்ரீவியஸ் வீடியோஸ். வாங்க நம்ம சீனிக் வியூவை என்ஜாய் பண்ணலாம். அடித்த மழைக்கு தண்ணிலாம் வருது ரெண்டு சைடும், ரோடோட ரெண்டு சைடும். இட்ஸ் ஸ்டில் க்ளவுடி. எயிட் 45 கிலோமீட்டர்ஸில் கிளம்பியிருக்கோம் ஃப்ரம் வயநாடு. மண்டே கூட டூரிஸ்ட் அதிகமாக இருக்காங்க. நிறையா பேர் இருக்காங்க. கிளாஸ் பிரிட்ஜு கிட்ட அவ்வளோ டிராஃபிக். மழை பெஞ்சு முடிச்சு வெட் ரோடில் நல்லா இருக்குல்ல இந்த ரைடு. எனக்கு நல்லா இருக்கு. உங்களுக்கு நல்லா இருக்கா? பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. Luckily today this trip what happened, we decided to extend our trip. நேற்று வந்து போக வேண்டியது, நேற்று இந்த டைம் கிளம்பணும் சண்டே. அப்போ தான் மண்டே வீட்டுக்கு போய் சேர முடியும். அதான் பிளானு. மண்டே மத்தியானம் போல் போக முடியும். தட் இஸ் அ பிளான். பட் இந்த பைக்கோட இஷ்யூ வந்ததுனாலையும் ஒன் டே கோழிக்கோட்லேயே போயிட்டு வந்ததுனாலையும் வேஸ்ட் ஆனதுனால சரி ஓகே 1 more day ஸ்பெண்ட் பண்ணுவோம் அப்படின்னு பிளான் போட்டால். இன்னொன்று சண்டே தான் எல்லோரும் வெளில போவாங்க, ஸோ பயங்கர டிராஃபிக்காக இருக்கும்னு கெஸ் பண்ணோம். அதே மாதிரி நேற்று மத்தியானம் நாங்கள் கிளம்ப வேண்டிய நேரத்தில் மேப் போட்டு பார்த்தா ரெட்டு கூட இல்லை, ஆரஞ்சு இல்லை, ரெட் இல்லை, டார்க் ரெட்டில் காமிக்குது அந்த நாங்கள் போகிற ரூட். தப்புச்சோண்டா சாமின்னு நினச்சேன், இல்லைன்னா டோட்டலி ட்ராவலே வேஸ்ட் ஆகிருக்கும். ஸோ பேசிக்கலி வயநாடு ட்ரிப் போடுறவங்க டே பிஃபோர் ஆர் டே ஆஃப்டர் வீக்கெண்ட் பிளான் பண்ணுங்கள். மோஸ்ட் ஆஃப் த டூரிஸ்ட் ஸ்பாட் வீக் எண்டில் பிஸியாக தான் இருக்குது. நேற்று பனசூரா சாகர் டேம் போகிறோம், செம ரஷ். போட்டிங், ஸ்பீட் போட்டிங்க்கு மட்டும் நாங்கள் 1 hour வெயிட் பண்ணோம். ஆனால் 1 hour கம்மி தான். நாங்கள் ஈவினிங் போனதுனாலையா என்னன்னு தெரில. ஏன்னா எல்லோரும் 12 seater அந்த மாதிரி பெரிய போட்டிங் எடுத்துட்டாங்க. எங்களுதே வந்து ஆல்மோஸ்ட் 15 போட் வெயிட் பண்ணோம். ஸோ அது
40 minutes என்னமோ ஆச்சு, 40 minutes ஆச்சு. பந்திப்பூர் ஃபாரஸ்ட் ஜோனுக்குள்ளே வந்துட்டோம். லாஸ்ட் ஒரு 30 மினிட்ஸாக பயங்கர மழை. த டைம் இஸ் 4:20. 60 கிலோமீட்டர்ஸ் கவர் பண்ணியிருக்கோம். இப்போ தான் இது கொஞ்சம் தூரம் போயிட்டு அதுக்கப்புறம் தான் செக் போஸ்ட் வரும். செக் போஸ்ட்டுக்கு அப்புறம் மழை இருக்கான்னு பார்க்கலாம். இங்கேனாலும் நல்ல மழை. Forest officers entering into Bandipur. ஏதாவது ஸ்பாட் பண்ண முடியுமான்னு தெரியல. ரிசர்வ் விழுந்துருச்சு. பார்த்துக்கிட்டே போகலாம். வரும்போது தான் நம்ம கரடி பார்த்தோம். அந்த வீடியோவை யாரும் பார்க்கலன்னா என் கார்டில் போட்டு விட்றேன், மறக்காமல் பாருங்கள். நம்ம வரும்போது ஒரு கரடி நல்ல ஸ்டைல் வாக் கொடுத்துச்சு. என்ன ஒரு ஆச்சரியம் அப்படின்னா, கேரளாவை தாண்டும் மழை இல்லை, கிளியர் ஆகிடுச்சு. எப்படி எதுன்னு தெரியல. இங்கெல்லாம் பாருங்கள், மழை பெஞ்ச மாதிரியே தெரியல, க்ளீனாக இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட் டார்கெட் வந்து எனி அனிமல்ஸ் ஸ்பாட் பண்ண முடியுதா பார்க்குறது தான். நம்ம லக்கியாக இருக்கணும்னு நினைக்கிறேன் அனிமல்ஸ் ஏதாவது மாற்றுறதுக்கு. பாருங்கள், இங்கே யானை நின்றுருக்கு. 2 நாள் இருக்கும், இல்லைன்னா 1 நாள் இருக்கும். ரோட்டில் வந்து நின்றுருக்கு, நம்ம பார்க்க முடியலையே. இப்படி ஓரமாக இருந்தால் கூட நல்லாயிருக்கும். ஒரு யானை, ஒரு புலி, ஒரு கரடி, குரங்கு. ஐயா, பார்த்துக்கோங்க, நல்லா பார்த்துக்கோங்க. மங்கி. ஏதாவது ஃபுட்டு தருவாங்களான்னு பார்க்குறது போல இருக்கு. நெக்ஸ்ட்டு இது முடிச்சுட்டு ஸ்ட்ரெயிட்டாக குண்டுலுப்பேட்டில் தான் ஸ்டாப். நாங்கள் வரும்போது ஒரு இடத்துல ஸ்டாப் பண்ணோம். புயல் காற்றுல அடைச்சிது, அதே இடத்துல ஸ்டாப் பண்ணுறதா பிளான் பண்ணி வச்சுருக்கோம். குண்டுலுப்பேட். காரில் இருக்கிற பசங்க என்னை வித்தியாசமாக பார்க்குறாங்க. ஏன்டா இவன் வண்டியை நின்றுட்டே ஓட்டுறான். ஒரு கலர்ஃபுல்லாக இருக்கும்ல, ஆரஞ்சு, க்ரீனு, எல்லோ, ஃப்ளோரசென்ட். அது க்ரீன் கூட இல்லை. ரெயின் லேயர். ஓகே, ஏதாவது மாட்டுச்சுன்னா நான் கண்டினியூ பண்ணுறேன். நாங்களும் பார்த்துக்கிட்டே இருக்கோம். இன்னும் ஒரு அனிமலும் கண்ணில் மாட்டல. Maybe this is not the right time. The time is 4:50 in the evening. தெரியல என்னன்னு. மேபி ஏர்லி மார்னிங் ஆர் லேட் ஈவினிங் வந்தால் பார்க்கலாம் போல இருக்கு. ஏதாவது அனிமல். இது வரைக்கும் எங்களுக்கு ஒன்றும் மாட்டல. யானை கூட்டங்கள்.
ஃபைனலி யானை கூட்டங்கள் 1 2 3 4 5 அப்புறம் 2 இப்படி போயிருக்கு. தண்ணி குடிக்க வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். பியூட்டிஃபுல். ஃபைனலி ஃபோட்டோ எடுப்போம். நாலு யானைகளும் நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணுதுங்க. மூவ் ஆகுது. குட்டி யானை. வாவ், சூப்பர்ல. குட்டி, ரொம்ப குட்டி, பேபி. இங்கே பாருங்க குட்டி, சூப்பர் குட்டி. வாவ், நான் அது பார்க்கவே இல்லை. 2 3 4 5 தான் பார்த்தேன். பார்த்தாச்சு, யானையை பார்த்தாச்சு. பெரிய யானை, சின்ன யானை, குட்டி யானை, எல்லா வெரைட்டியும் பார்த்தாச்சு. போலாமா? சூப்பர் ஹாப்பி, டபுள் ஹாப்பி. வரும்போது கரடி, போகும்போது யானை கூட்டம். ஒரு எலஃபண்ட் குட்டியோட வருது. கிராஸ் பண்ணுது. பிளிர் விட்டுச்சு, வழிவிடுங்களா அப்படின்ட்டு. லைட்டாக ரயில் வந்துச்சு, நம்மளுக்கு மான் கூட்டங்கள். சாமந்தி தோட்டம். இனிமேல் நிறையா போகும்போது பார்த்தோமே சன்ஃப்ளவர் கார்டன், நம்ம நிறையா பார்க்கலாம். குண்ட்லுபேட்டை வந்து 15 கிலோமீட்டர்ஸ் நினைக்கிறேன். 5:20 ஆகிடுச்சு. சன்ஃப்ளவர் கார்டன் இந்த பக்கம் பார்த்து இருக்கு, எல்லாம் லெஃப்டில் திரும்பி இருக்கு. ஐ மீன் ஃபார்வர்டில் இருக்கு. ஓகே, பந்திப்பூர் ஃபாரஸ்ட்டில் யானை கூட்டம் பார்த்தாச்சு. அப்புறம் மதர் அண்ட் பேபி எலிஃபெண்ட் அதையும் பார்த்தாச்சு. சூப்பர் ஹாப்பி. ரைட் முடிச்சு ரிட்டர்ன் போகும்போது நல்ல சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடச்சிச்சு. இதோடு இந்த vlog நான் என் பண்ணிக்கிறேன். அகெயின் சேம் ரூட்டு தான், மைசூர், பெங்களூர், கிருஷ்ணகிரி அண்ட் தென் சென்னை. போர் அடிக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். See you again in my next vlog. This is the end of Wayanad series, last episode, and this is Rajesh here signing off from f5toride. See you again. Thanks. Bye.